ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ட்வின் ப்ரோஸ் சேனல். இது எங்களுடைய கோடை டைரிஸ். கொடைக்கானலில் எங்களுடைய ஸ்டேவை பற்றின ஒரு வீடியோவை நாங்கள் இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தோம். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். அதில் கடைசியில் நாங்கள் ஒரு சர்ப்ரைஸான ஒரு எலிமெண்ட்டை பார்த்து தான் சொல்லியிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் வில்பட்டி ரோடு அப்படிங்கிற இடத்துல நாங்கள் எடுத்த ஒரு ரிசார்ட்டோட அட்ஜஸ்டன்ட் சைடு தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நடப்பாதை. பார்க்குறதுக்கு வந்து அது பாதை மாதிரியே இல்லை அது, ஆனால் அதுதான் வந்து வாக்கிங் ஸ்பேஸ். அது வந்து ரொம்ப சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எங்களோட ஸ்டே காட்டேஜ் வீடியோவில் வந்து அதை சுற்றி ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்கிறத பற்றி பேசியிருந்தோம். அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் வந்து இது. நாங்கள் ஏர்லி மார்னிங் எழுந்துட்டு நானும் அப்பாவும் சோட்டாபுரவும் கூட வந்து அந்த பாத் வழியாக நடந்து போயிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பாத்தாக இருந்துச்சு, நடக்கிறதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்க வேண்டியதாக இருந்தது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் தான் வந்து பார்க்க முடிஞ்சது. நிறைய வாழை வச்சுருந்தாங்க, சைடில் வந்து உருளைக்கிழங்கு வந்து சீட் பண்ணியிருந்தாங்க, நிறைய ஃப்ளார்ஸ்லாம் இருந்தது. நாங்கள் இது வழியாக நடந்து போயிருந்தோம். இந்த நான் சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு வந்து இங்கேருந்து ஒரு 15 to 20 minutes வாக் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களோட ரிசார்ட்டில் இருந்தவர் வந்து சொல்லியிருந்தார். சரி, அவர் சொன்ன விஷயம் எக்ஸைட்டாக இருந்ததுனால போய் பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி காலையில் இங்கேருந்து கிளம்பினோம். போக போக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நேரோ டவுன் ஆகிட்டே இருந்துச்சு. நீங்கள் போகும்போது பார்க்கலாம், இப்போ இருக்கிற அவ்வளோ பாத் கூட சில இடங்களில் வந்து இல்லை, ரொம்ப நேரோ டவுனாக இருந்தது. இதுக்கு மேலே வழி இருக்கானே தெரியல. ஸ்டார்டிங் போகும்போதெல்லாம் வந்து சோட்டாபுரோ ரொம்ப எந்துவாக தான் வந்திருந்தார். ஆனால் அதுக்கப்புறமா பார்க்க வந்து எங்களுக்கே கொஞ்சம் பயமாக தான் ஆயிடுச்சு. அவர் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்தார், நான் அவருடைய ட்ரெஸ்ஸை பிடிச்சிக்கிட்டே பின்னாடி போயிட்டுருந்தோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பள்ளம், ஒரு ஆளுக்கு மேலே ஹைட் இருக்கும், 7 அடியிலேருந்து 8 அடி வரைக்கும் பள்ளம் இருக்குது. ஸோ ஜாக்கிரதையாக தான் நடந்து போக வேண்டியதாக இருந்துச்சு. தொட்டு நோக்கு வெள்ளம் சின்ன செங்கனண்டு நோக்கு சும்மா போ. இந்த பாத் தான் பார்த்திங்கன்னா இருந்ததுலேயே வந்து நேரோவெஸ்ட் பாத். ஆக்சுவலாக வந்து 2 கால் கூட பக்கத்தில் வைக்க முடியல, ஒரு கால்லேருந்து ஒரு கால் முன்னாடி வச்சுட்டு தான் நடக்கணுமா இருந்துச்சு. சோட்டாபுரம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பாத்தில் நடந்ததில்லை. அவர் 2 பக்கம் அவருடைய செடியில் வந்து கால் படுறது வந்து அவருக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஹி வாஸ் ரொம்ப பயந்துக்கிட்டே வந்து நடந்துட்டு இருந்தார். ஒரு 15 minutes வாக் அப்புறமா நாங்கள் தேடி வந்த டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி இருந்தது. அந்த பிரிட்ஜ் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோவில் இருந்தது, பெரிய கருப்பசாமியோட கோவில். அந்த கோவிலை தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று பார்த்தோம். இதை தான் வந்து நாங்கள் ஆக்சுவலாக தேடி வந்தோம். நேற்று வந்து நாங்கள் ட்ரைவ் போயிருக்கும்போது இந்த லிரில் வாட்டர் ஃபால்ஸ் அதெல்லாம் பார்த்தோம். ரொம்ப சின்னதாக இருந்தது, ஆக்சுவலாக நிறைய பேசப்பட்டாலும். ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். ப்ரைவேட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, இங்கே வந்து பார்த்தோம், ஆக்சுவலாக யாருமே இல்லை, இங்கே வந்து நாங்கள் மட்டும்தான் இருந்தோம் நாங்கள் வரும்போது. அதில் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு வேலை தெரிஞ்சால் இதையும் ஒரு டெஸ்டினேஷன் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் வெரி நைஸ், அழகாக வந்து நம்ம மட்டும் இதில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு டைமு. வி என்ஜாய்ட் அ லாட் பிளேயிங் ஹியர். ஸ்டேவோடு சேர்ந்து இப்படி ஒரு வாட்டர் ஃபால் செட்டப் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ஸ்டேவே வந்து காமாக இருக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது அவுட் சைட் த சிட்டி. அது கூடவே வந்து இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறது வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஐ திங்க் திஸ் வில் பி ஒன் ஆஃப் தி நைஸ் ஸ்பாட் இன் கொடைக்கானல் அப்படின்னு சொல்லலாம். நாட் ஸ்பெசிஃபிக் டு தட் ரிசார்ட், இந்த ஏரியாக்காக சொல்கிறேன். இதை சுற்றி இருக்கிற எந்த ரிசார்ட் இல்லை காட்டேஜ் புக் பண்ணாலுமே வந்து இந்த ஆப்ஷன் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. இது நாட் ஸ்பெசிஃபிக் டு காட்டேஜ், பட் தென் ரொம்ப நல்ல ஏரியா அப்படின்னே சொல்லணும். கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் வரீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் ஒரு காட்டேஜ் எடுக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து டவுட்டே இல்லை. உங்களோட கொடைக்கானல் ட்ராவலுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். see you all in the next video. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய தாட்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.